என்ன பின்தொடராத. நீ தோத்துட்ட. நீ என்ன ரொம்ப பதற வைக்கிற டாயோ. நான் தனியா விளையாடிப்பேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. என்ன வாங்கிக்கோங்க. நீ இதை நிறுத்தி ஆகணும், இல்லன்னா நானும் உன்ன. இது அப்படியே உரையுது. இப்போ உனக்கு கோல்டு பிடிச்சிச்சுன்னா நான் தான் பிரச்சனையில மாட்டுவேன். கேட்ச் பிடிச்சி விளையாட போறேன்னா அதுக்கு முன்னாடி உன் கையை சூடா வச்சுக்கோ. வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட கிளவுஸ் எடுத்துட்டு வா. உஹூ.